हलो नण्बे वनकमेंगे इतना पी पाप अब पाती निफ्टिय वह पाती मल्टि टाइम फ्रेम अनलेस पड़पो डी चार्टे अब वन हवर चार्टे अब फिफ्टी मिनट चार्टे मारे और मल्टि टाइम फ्रेम अनले पड़े नम्बर स्विंग ट्रेड को वो वाच लिस्ट वह क्रिएट पड़ी वो सर वाच लिस्ट ये ना ब्रेक अवट को सो अंदे वो नम्बर वीडियो वह पाकपो वीडियो स्किपा पारें नहीं फर्स्ट टाइम नम्बर चेनल्क वी अब नम्बर चेनल मरकाम सब्सक्राइब पकड़े बिल बटन अल्दी अब डेली वीडियो उड़क नोटिफिकेशन कर ओके वीडियो को पाती निफ्टी वो लांग टर्म व्यू सर वन डे चार्ट वह वन डे चार्ट निफ्टी बाहर और ना लांग टर्म ट्रेंड लाइन वह आलरे वो निफ्टी वो ब्रेक पड़ी सर ब्रेक पड़ी मार्केट मतलब रीटेस्ट मतलब मार्केट की सरिंगा सो इतनी पाती निफ्टी पर ट्रेंड वो मारी अब ट्रेंड वो अप्रेंड डन ट्रेंड को सरिंगा सर इतना सर और वन हवर एक मारे पाक ओके हवर पारें वन हवर इनकी ओपन वह पारें ओपन वह पाती ओपन हई वो इनकी सेमा सर अंदर वो ओपन हई सेम अब पाती अब इंपें और नके पारें और नेजिस्टेंस नेजिस्टेंस आक्चुअली इतना वह पाती मुझे सपोर्ट सपोर्ट वो रेड सपोर्ट सपोर्ट वो चली पाती ब्रेक पड़े मतबड़े वो रेजिस्टेंस वह आक्टा ओके मतबड़ी वो मार्केट वो की पड़ा वाईपा अधिकमार सो इतनी मार्केट मेल वर्दान वाई मेल वरण अब चली पाती मतबड़ों इंट ट्रेंड लाइन वो मार्केट वो ब्रेक पड़नों ट्रेंड लाइन ड्रा पड़े ओके ट्रेंड लाइन मार्केट ब्रेक पड़ी अब मतबड़ी इतक मेल पोचे अब मार्केट वो मेल पड़ा वाइप आना इतनी इतमे वाईप कमी सर इतनी अप ट्रेंड ट्रेंड वो डन नम्बर अपसैड मूवमेंट वो ट्रेंड लाइन ब्रेक पड़को इं वे अभी वो नम्बर अपरा मुड़ी पड़ी सर ओके हवर पाता 15 मिनट्स एदावद ना एंट्री अब पाकल सर 15 मिनट्स वह पाती 200 एमए की की वो मार्केट रन आई पाती पारें इंटर ट्रेंड लाइन ड्रा पड़ना ओके ओके ट्रेंड लाइन ब्रेक पड़े मार्केट वो रीटेस्ट रीटेस्ट एंटे 200 एमए की की वो रीटेस्ट सर ओके नम्बर वो एंट्री एड़कल अब पाती की ओके सपोर्ट नम्बर वो कुछ चेक पड़ो वरे निम्स जोन वह पाती ना सपोर्टा वाइप अधिक मार्केट इतनी की ब्रेक पड़ी अब कंपा वो मार्केट की उल्टान वाई अधिक ओके पदनाते वो मार्केट वो कट पड़ी की इंगी और 15 मिनट्स कैंडल वो कुछ ना अब कंपा वो मार्केट कड़ कड़ की वर्दान वाई को अधिक सपोर्ट ये पाती नमुक अद सपोर्ट एरिया ओके मार्केट इत ब्रेक पड़ा अब इंवरम सर सो फर्स्ट ब्रेक पड़ो ब्रेक पड़ा इं वे वरुम अब पाती नम अल वो नम्बर निफ्टी वह पाक ओके नम्बर वाच लिस्ट वो एदाद ना ब्रेक अवट को अभी नम्बर चेक पड़ना वाच लिस्ट वह पाती ओके स्टॉक पारें आलरे नम्बर वाच लिस्ट पट वो स्टॉक सो और नर ब्रेक अवट वो कुछ स्टाक वह पाती ट्रेंड वह पारें और ना अप्रेंडल सर वीकली क्लियर ओके मार्केट वह पाती ना अप्रेंडल 200 एमए की मेल वो रन आदे पक्ष पाती वन डे टाइम फ्रेम वो ना ब्रेक अवटर सर आलरे इं ब्रेक अवटी पारें इंत ब्रेक अवट मत की वह ट्रेंड लाइन वो नम इनको क्लियर वरण अब इोड विक अब ओके ट्रेंड लाइन कुछ करेक्टा अब नंबर ओके सर इतना ब्रेक अवट ना को वालूम ना अब नंबर वाणा परिये कैंडिले विो आना टारेट एंवर होली पाती फर्स्ट टारेट वो नम्बर ट्रेंड लाइन मेल रेजिस्टेंस लाइन वाक नम्बर इतना नम्बर एद्रपा ओके ओके इत रेजिस्टेंस लाइन वाक नम्बर टारेट एद्रपा आना स्टाप लॉस ये वे पाती स्टाप लॉस वे इडमे
ஸோ ஸ்டாப் லாஸ் வந்து இதுக்கு கீழே தான் வைக்கணும். இதுக்கு கீழே வச்சாலும் நம்மளுக்கு செட் ஆகாது, இதுக்கு கீழே வச்சால் தான் கரெக்டாக இருக்கும் ஸ்டாப் லாஸ் அப்படிங்கும்போது. இது ஒரு பெரிய ஸ்டாப் லாஸ் உள்ள என்ட்ரியாக இருக்கும். நம்மளோட ரிஸ்க்கை விட ரிவார்டை விட ரிஸ்க் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும். நம்ம ஒரு வேளை ரீடெஸ்ட் ஆகி இந்த இடத்துல என்ட்ரி எடுத்தாலும் கூட நம்மளோட ரிவார்டு இங்கே வரைக்கும் கிடைக்குது அப்படின்னா ரிஸ்க் வந்து பாருங்கள் இங்கே தான் வச்சாகணும். அதாவது 0.86 அப்படிங்கிற நிலைமையில தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி இந்த என்ட்ரி வந்து எடுக்கிறது அந்த அவாய்ட் பண்ணிடுங்க. ஸோ நான் இது வந்து பிரேக் அவுட் நடந்துச்சு, ஏதாவது சின்ன ஸ்டாப் லாஸ்லாம் கிடைக்கும் அப்படிச்சுன்னா நான் என்ட்ரி எடுக்கலான் இருந்தேன். அதாவது இந்த இடத்துல ஒரு சின்ன ஸ்விங் நடந்து இங்கே ஒரு ஸ்விங் லோ கிடச்சிச்சு அப்படின்னா நான் அதை ஸ்டாப் லாஸாக வச்சுட்டு மேலே நம்ம இது வரைக்கும் வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் வந்து மார்க்கெட் வந்து வேறு மாதிரி நடந்துருச்சு. ஸோ இந்த என்ட்ரியை வந்து நம்ம அவாய்ட் பண்ணுறது பெட்டர், சரிங்களா? இந்த இடத்துல உள்ள நல்ல ஒரு சப்போர்ட்டையும் வந்து பிரேக் பண்ணியிருக்கான். ஸோ மார்க்கெட் கண்டிப்பாக மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது என்னையோட க்ளோஸ் இந்த சப்போர்ட்டுக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக மார்க்கெட் மேலே போகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ஸோ இதில் என்ட்ரி எடுக்கிறதுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் பெருசாக வந்து இப்போதைக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, சரிங்களா? ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டாப் லாஸ் வந்து வைக்கிறதுக்கு ஒரு சரியான ரீசன் வந்து எனக்கு கிடைக்கல. அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீ என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக் இங்கேருந்து மேலே பிரேக் அவுட் ஆகி ரீடெஸ்ட் ஆகி மேலே போச்சு அப்படின்னா அந்த இடத்துல நம்ம வந்து என்ட்ரி எடுக்கலாம். ஸோ இந்த 190 பக்கத்தில் வரும்போது, இந்த ரேஞ்ச் பக்கத்தில் வரும்போது செக் பண்ணிக்கோங்க, ஏதாவது நல்ல என்ட்ரி கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே, அப்போ இன்னொரு ஸ்டாக் வந்து பிரேக் அவுட் நடந்திருக்குன்னு நினைக்கிறேன், அதை நம்ம செக் பண்ணலாம். சாரதா கார்ப்பரேஷன் கெமிக்கலா, இது என்ன கம்பெனி? ஓகே, சாரதா கார்ப்பரேஷன், ஓகேங்களா? சரி ஓகே, இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு மூமெண்ட் கொடுத்துருக்கான். ஆனால் இன்னும் வந்து ரெசிஸ்டன்ஸ் லைனை வந்து இன்னும் பிரேக் பண்ணலை. பிரேக் பண்ணிவிட்டு கீழே இறங்கிட்டான். சொன்னையோட கேண்டில் வந்து இதுக்கு மேலே வந்து க்ளோஸ் பண்ணால் அப்படின்னா நம்ம வந்து இதில் என்ட்ரி போகலாம். ரிக்ஸ் ரிவார்டு வந்து ஒரு ஆவரேஜான ரிக்ஸ் ரிவார்டு இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். ஸோ ரீசன் வந்து உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நான் ஆல்ரெடி ட்ரெண்ட் லைன் எல்லாமே ட்ரா பண்ணி தான் வச்சுருக்கேன். ஸோ மார்க்கெட் நல்லா அப் ட்ரெண்டில் இருக்குது. அதே மாதிரி இது பிரேக் அவுட்டும் வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட் நடந்திருக்கு. ஆனால் பட் இன்னும் சப்போர்ட்டை வந்து இன்னும் பிரேக் பண்ணலை. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக இருக்குது. நீங்கள் பார்க்கும்போது தெரியும், 1, 2, 3 இந்த இடத்துல பாருங்கள் எவ்வளோ சப்போர்ட், நீ 4 இந்த இடத்துல, 1, 5 இங்கே, 1, 6 இப்போ 7வது இடத்துல இருக்குது. ஸோ இதுவும் வந்து நமக்கு இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை. ஸோ உன்னையோட ஹையை வந்து பிரேக் பண்ணிச்சு அப்படின்னா கண்டிப்பாக தான் நம்ம வந்து பை போகலாம். பை போகும்போது நமக்கு வந்து ஸ்டாப் லாஸ் எங்கே வைக்கலாம்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த இடத்துல கரெக்டாக பை போகலாம். பை போகணும் அப்படின்னா ஸ்டாப் லாஸ் இது கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது. ஸோ இதுக்கு கீழே தான் ஸ்டாப் லாஸ் வச்சாகணும், வேறு ஆப்ஷனே கிடையாது, ஓகேங்களா? எந்த மாதிரி ரிக்ஸ் ரிவார்டு வருதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஓகே, ஒரு ரீசனபிளான ரிக்ஸ் ரிவார்டு இருக்குது. அதாவது கிட்டத்தட்ட ஒரு 1:2 பக்கத்தில் இருக்குது. ஸோ இதுக்கு ஒரு ஃபிபனாச்சி வரைஞ்சி பார்க்கலாம், இது வரைக்கும் போகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, ஃபிபனாச்சி வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல தான் கரெக்டாக சொல்லுது, 415. அதே மாதிரி இந்த ட்ரெண்ட் லைன் வரைக்கும் என்ன போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? ஒரு 423 வரைக்கும் தான் போகும், அதுக்கு மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதுக்கு மேலே போகணும் அப்படின்னா அதில் ஏதாவது பிரேக் அவுட் நடந்து ரீடெஸ்ட் நடந்தால் மட்டும்தான் நம்ம என்ட்ரி எடுக்கணும் தவிர. ஸோ ப்ராஃபிட் புக்கிங் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல கண்டிப்பாக 423 பக்கத்தில் கண்டிப்பாக வந்து ப்ராஃபிட் புக் பண்ணி ஆகணும். அப்படி இல்லை எனக்கு இவ்வளோ பெரிய ஸ்டாப் லாஸ் வருது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் எப்படி என்ட்ரி எடுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, இதை பிரேக் அவுட் ஆனதுக்கு அப்புறமா, ஓகேங்களா, இதை பிரேக் அவுட்டது ஆனதுக்கு அப்புறமா இந்த இடத்துல இதை ரீடெஸ்ட் ஏதாவது நடந்துச்சு அப்படின்னா அந்த ரீடெஸ்ட்டை கட் பண்ண முறை என்ட்ரி எடுத்துகிட்டு அந்த சின்ன ஸ்டாப் லாஸை வச்சுட்டு நீங்கள் வந்து மேலே வந்து வெயிட் பண்ணலாம், ஓகேங்களா? அந்த மாதிரி ஏதாவது நடந்துச்சு அப்படின்னா, இப்போதைக்கு நடக்கலை, நடந்துச்சு அப்படின்னா ஸ்டாப் லாஸ் கொஞ்சம் கண்டிப்பாக குட்டியாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த டைமில் ஒரு நல்ல ரிஸ்க் வார்டில் என்ட்ரி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது, ஓகேங்களா? ஸோ உங்களோட ரிஸ்க் வார்டை எப்பவுமே கால்குலேட் பண்ணி என்ட்ரி எடுங்க. இங்கே வரைக்கும் போகும் இந்த ஸ்டாக் இங்கே வரைக்கும் போகும் அப்படிங்கிறதுக்காக எப்பவுமே என்ட்ரி எடுக்காதீங்க. ரிக்ஸ் ரிவார்டு வந்து அபவ் 1:2க்கு மேலே நான் வந்து எப்போவுமே 1:3 இருந்தால் தான் எடுப்பேன். நீங்கள் வந்து உங்களோட ரிக்ஸ் ரிவார்டு எதை மாதிரி எதை பொறுத்து பிளான் பண்ணியிருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி 1:2க்கு மேலே இருந்தால் தான் நான் என்ட்ரி எடுப்பேன்னு நினச்சிருந்தீங்க அப்படின்னா அதை பேஸ் பண்ணி நீங்கள் என்ட்ரி எடுங்க, சரிங்களா? ஸோ இன்னொரு ஸ்டாக் இருக்குது, அது எப்படி பிரேக் அவுட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஓகே, வேறு லெவல், சரிங்களா? இங்கே இன்னொரு ஸ்டாக் வந்து கிடச்சிருங்க நமக்கு, ஸ்விங் ரேடுக்கு. இங்கே பாருங்கள், ட்ரெண்ட் வந்து நல்ல ஒரு அப் ட்ரெண்டில் போயிட்டுருக்கு. அப் ட்ரெண்டில் போயிட்டுருக்குறது ட்ரெண்ட் லைன் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து பிரேக் பண்ணியிருக்கு, சரிங்களா? ட்ரெண்ட் லைன்லையும் பிரேக் பண்ணி இன்றைக்கி வந்து ரீடெஸ்ட்டும் நடந்துருச்சு. ஸோ ஒரு 1 கண்டிப்பாக வச்சா கிளியராக தெரியும்னு நினைக்கிறேன். ஓகே, ஓகேங்களா, இந்த இடத்துல ரீடெஸ்ட்டும் நடந்துருச்சு. இந்த ஹையை பிரேக் பண்ணிடுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து என்ட்ரி போய்க்கலாம், சரிங்களா? இந்த ஹையை பிரேக் பண்ணால் நீங்கள் என்ட்ரி போகலாம். ஸ்டாப் லாஸ் எங்கே வைக்கலாம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த ஹையை வந்து பிரேக் பண்ணிச்சுனா நீங்கள் என்ட்ரி போயிட்டு ஸ்டாப் லாஸ் வந்து இங்கே வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு நீங்கள் மேலே வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ஒரு நிமிஷம், டார்கெட் எவ்வளோ வரைக்கும் போகும் அப்படிங்கிறதே நம்ம வந்து செக் பண்ணிடலாம்.
கடைசியாக வந்து ப்ரீவியஸ் ஹையை வந்து நம்ம வந்து டார்கெட்டாக வச்சுக்கலாம். ஓகேங்களா, ஃபஸ்ட்டு டார்கெட்டு கிட்டத்தட்ட எவ்வளோ கிடைக்குது, ஒரு 2.24. ஒரு நல்ல, இதுவும் ஒரு நல்ல ஒரு ரிஸ்க்வார்டு தான். ஓகேங்களா, ஸோ இந்த என்ட்ரியை வந்து கண்டிப்பாக வந்து எடுக்கலாம். இதை பிரேக் பண்ண பிறகு இன்னும் கொஞ்சம் லோவில் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரிஸ்க்வார்டு வந்து கம்மியாக இருக்க ஆகிறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. ஸோ இதை பிரேக் பண்ண பிறகு எடுக்கிறது பெட்டர். சரிங்களா, ஓகே, இன்றைக்கி அவ்வளோதான். நீ நாளைக்கு வந்து நிஃப்டி எந்த மாதிரி மூவ் ஆகுது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். பார்த்துட்டு வேறு ஏதாவது நம்மளுக்கு பிரேக் அவுட் ஸ்டாக் இருந்தாலும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சேனலில் வந்து போஸ்ட் பண்ணலாம். உங்களுக்கு இந்த வீடியோலாம் பிடிச்சிருந்தால் வீடியோ லைக் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்காங்க, நம்ம சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் எழுதிட்டீங்க அப்படின்னா நாங்கள் டெய்லி போடக்கூடிய வீடியோக்கு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். தேங்க்யூ.